சிம்பிளானா ஓகேக்கா. சிம்பிள்னா ரொம்ப கம்மி தான்க்கா. 200 ரூபாய் தான் உங்களுக்கு. 250 வாங்குவேன் உங்களுக்குன்றனால 200 ரூபாய்க்கு வச்சுங்களா. அதான் இங்க சின்ன ஒரு ஓட்டை போட்டு வச்சிடலாம்க்கா. ஓட்டை வச்சு அதை எம்ப்ராய்டரி பண்ணுங்க. எம்ப்ராய்டரி பண்ணிட்டு இங்க ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து கழுத்துல போய் கட்டுற மாதிரி. கழுத்துல பண்ணா சுருக்கு மாட்டி செத்து இல்ல அந்த மாதிரி இல்ல, பின்னாடி கட்டுற மாதிரி. பின்னாடியா? அப்புறம் மணி இங்க இது ஒரு மணி வைங்க. மணியா? ஆமா. அப்புறம் இங்க புஃப்னு ஒண்ணு இருக்கும்ல, சரவண மீனாட்சி ஸ்டைல்ல இருக்கும். ஆமா அந்த மாதிரி சாக்லேட் பஃப் வச்சு கொடுங்க. சரி, எல்லாம் வச்சு எனக்கு 200 ரூபாய்க்கு பண்ணி கொடுங்க. சரிக்கா. 1500 ரூபாய். 1500 ரூபாயா? ஆமாக்கா. ஏன்னா 1500 கேக்குறீங்க? சிம்பிள்னா 200 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். நீங்க ஓட்ட போடணும், ரவுண்டு போடணும், போர் போடணும், தண்ணி வர வைக்கணும்ன்றீங்க. இந்த பக்கத்து மணி தொங்கணும், கீழே உபயம் போர்டு வைக்கணும், கண்ணாடி போடணும்ங்கறீங்க. அந்த பக்கத்து என்னன்னா பப்ஸ் வைக்கணும், வெஜ் ரோல் வைக்கணும்ங்கறீங்க. அப்ப இதெல்லாம் பண்ணா காசு ஆகும்லக்கா.